அப்புறம் போயிட்டு இருக்கு. அவ்வளவு மயில்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கு, மான்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கு. ஆனால் ஒரு சாதாரண ஒரு சாமானியை வந்து சாப்பிட்டுட்டான் அப்படின்னா இது வந்து உணவு சங்கிலியை பாதிச்சிடும். நீங்க மானை சாப்பிட்டீங்கன்னா புலிக்கு வந்து உணவு இல்லாமல் போயிடும். ஒரு மானை கொண்டுட்டா கூட 5 to 7 வருஷம் சிறை தண்டனை இருக்கு, அபராதம் விதிக்கப்படுது, சிறையில் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறப்ப இவ்வளவு உயிரினங்களை கொள்றதுனால அரசு பண்றதுனால அது சரின்னு ஆயிடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. எனக்கு இன்னொரு விஷயம் என்ன புரியல அப்படின்னா, இந்த காடுகள் அழிச்சிட்டு ஐடி பார்க் கொண்டு வரது டெக்னாலஜி அப்படிங்கிறாங்க. ஒரு நியூஸ், பழைய நியூஸ் தான் நினைக்கிறேன், ஆனால் எனக்கு அப்பதான் கண்ணில் பட்டு 12,000 வருஷத்துக்கு அப்புறம் டைர் வால்ஸ் அப்படிங்கிற ஒரு உயிரினத்தை மீட்டுருவாக்கம் செஞ்சிருக்காங்க. அந்த உயிரினமே அழிஞ்சிருச்சான், அதோட மறுமணம் வச்சு மீட்டுருவாக்கம் செஞ்சிருக்காங்க ஒரு உயிரினத்தை. அது பேர் டைர் வால்ஸ். ஐடி பார்க்கு கொண்டு வரணும், இந்த உயிரினம் தாவர வகையெல்லாம் அழிக்கணும் அப்படிங்கிறதுக்கு பேரும் டெக்னாலஜி. அழிந்த உயிரினத்தை பல ஆண்டுகளுக்கு கழிச்சு மீட்டுருவாக்கம் செய்யறாங்க, அதுக்கு பேரும் டெக்னாலஜி. அப்படின்னா இதுல எதை தான் டெக்னாலஜின்னு எடுத்துக்கிறது? அதுக்கு அழிக்காம அதை விட்டுட்டு போயிடலாமே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இது வரைக்கும் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து முன்னெடுத்த எந்த ஒரு போராட்டமும் ஃபெயிலியர் ஆனதா சரித்திரம் இல்லை. அது ஜல்லிக்கட்டு போராட்டமா இருக்கட்டும், இல்லை பங்களாதேஷில் நடந்த அரசுக்கு எதிரான போராட்டமா இருக்கட்டும், போராட்டங்கள் பாசிட்டிவா தான் போய் முடிஞ்சிருக்கு. அப்படி இதுவும் பாசிட்டிவா முடியும்னு நம்புவோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த விஷயத்தை பத்தி அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நிச்சயமா சந்திப்போம்.